ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2 நாள் பெஞ்ச மழையில் எங்கள் ஊர் எப்படி இருக்குது, நானும் எங்கள் அக்காவும் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போட்டா அப்புறம் நான் அவ்வளோதான். எங்கடி கரும்பு அப்படி பேச்சுக்கிறீங்க? இல்லை, ஆழ்த்துக்கு பேச்சு அது காவா கிட்ட போவாத. எல்லாரும் வீடும் தண்ணிக்குள்ள நனைஞ்சிருக்கு. மீன் பேர் செத்து போன மீன் அங்க போயிட்டு ஆமா, இந்த தண்ணி தான் இந்த சைடுல வருது, வெளியில இதோ வருது பேர். இங்க போட்டா மீன் பிடிக்கலாம். வெங்காய தாமரை அந்த மாதிரி கொபர்லாம் காமி. எத்ததுக்கு அப்புறம் இதுவாயிடும் பேசுறதுன்னா